Hi everyone, welcome back to my channel Radha Sheela's cooking cutlery. இன்னைக்கு நம்ம cockatiel bird பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த bird வந்து ஒரு ஆஸ்திரேலியன் bird. இந்த cockatiel bird வந்து cockatoo ஃபேமிலியை சேர்ந்த ஒரு small parrot. இந்த ஆஸ்திரேலியன் parrot ஒரு great family pet bird. இந்த bird நாங்க 5 months முன்னாடி வாங்கினோம். ஆனால் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது என்னோடய பேர்ட் 3 months இருக்கும்போது எப்படி இருந்துச்சோ அந்த வீடியோ தான். நாங்கள் பிக்ஸின்னு நேம் வச்சுருக்கோம். இந்த பேர்ட் ஒரு பெஸ்ட் கம்பேனியன் பேர்ட். இந்த பேர்ட் எதுக்காக வாங்கினோன்னா, லாக்டவுன் டைமில் குழந்தைங்க வெளியில் போய் டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாமல் வீட்டில் இருக்கும்போது ஃபுல்லாகவே டிவி மட்டும்தான் பார்க்குறாங்க. ஸோ என்னோடய பையனோட ஸ்க்ரீனிங் டைமை கம்மி பண்ணுறதுக்காகவும் அவனோட கான்சன்ட்ரேஷனை கொஞ்சம் டைவெர்ட் பண்ணி அந்த லோன்லினஸ் தெரியாமல் இருக்கிறதுக்காகவும் தான் நாங்கள் வாங்கினோம். இந்த விசில் சவுண்டு தான் இதோட சிர்பிங் சவுண்ட். இந்த பேர்ட் சிக்காக இருக்கும்போது மேலா ஃபீமேலாக நம்மளால் ஐடென்டிஃபை பண்ண முடியாது. ஸோ 6 monthsக்கு அப்புறம் இதோட ஜெண்டர் என்னன்னு ஐடென்டிஃபை பண்ணிவிட்டு இதுக்கு பேர் வாங்கணும். எங்கள் பேர்ட் சிக்காக இருக்கும்போது இப்படி தான் இருந்தது. இந்த சிக் வந்து 6 weeks old. 3 months ஆனதும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருந்தது. ஒரு கம்ப்ளீட் பேர்ட் ஸ்ட்ரக்சருக்கு வந்துடும். இது சிக்காக இருக்கும்போதே நம்ம வாங்கிட்டதுனால நம்ம ஹேண்ட் டைம் பண்ணுறது ரொம்ப ஈஸி. இந்த பேர்டை நம்ம ஹேண்ட் டைம் பண்ணிட்டோம் அப்படின்னா இது ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். நம்ம பேர்டுக்கு பசி எடுத்தால் இப்படி தான் கத்தும். இப்போது எப்படி அதுக்கு ஹேண்ட் ஃபீட் பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். ஃபீட் பண்ணுறதுக்கு என்னெல்லாம் தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெட்ஸ் லைஃப் அப்படின்னு சொல்கிற ஹேண்ட் ஃபீடிங் ஃபார்முலா நமக்கு வேணும். நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுற 12 ml சிரஞ்ச் வேணும். லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா பேர்ட்ஸ்க்குனே யூஸ் பண்ணுற சிரஞ்ச். இது வந்து நார்மல் சிரஞ்ச். இதில் ஒரு டியூப் மாதிரி நாங்கள் அட்டாச் பண்ணி இதை கஸ்டமைஸ் பண்ணி வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் ஹாட் வாட்டர் வேணும். இப்போ எப்படி மிக்ஸ் பண்ணலான்னு பார்க்கலாம். பட்ஜீஸ் இல்லைனா பிஜியான் சிக்ஸுக்கெலாம் வீட்டில் நம்ம மேக் பண்ணுற சத்து மாவு பவுடரே கொடுக்கலாம். ஆனால் காக்கட்டெயிலுக்கு நம்ம ஹெல்த் மிக்ஸ் பவுடர்லாம் யூஸ் பண்ணக்கூடாது. இப்போ 3/4 ஸ்பூன் அளவுக்கு நம்ம ஹேண்ட் ஃபீடிங் ஃபார்ம்லாம் எடுத்துக்கலாம். இப்போது அதில் நல்ல சூடாக இருக்கிற ஹாட் வாட்டரை ஆட் பண்ணிக்கலாம். வார்ம் வாட்டர்லாம் ஆட் பண்ணக்கூடாது. நல்ல பாயிலான வாட்டராக இருக்கணும். நல்ல சூடான தண்ணியாக இருந்தால் தான் அந்த ஃபார்முலா கம்ப்ளீட்டாக நல்ல கரையும். நல்ல கட்டி இல்லாமல் கரைச்சிக்கோங்க. பேர்ட்ஸுக்கு நம்ம கொடுக்கும்போது லைட் வார்மாக இருக்கிற மாதிரியே கொடுக்கணும். இந்த ஹேண்ட் ஃபீடிங் ஃபார்முலாவோட கன்சிஸ்டன்சி எப்படி இருக்கணும்னா, திக்காகவும் இருக்கக்கூடாது, தின்னாகவும் இருக்கக்கூடாது, மாடரேட்டாக இருக்கணும். ரொம்ப தின்னாக இருந்ததுன்னா ஃப்ரீக்வெண்ட்டாக அதுக்கு பசி எடுக்க ஆரம்பிச்சிரும். ரொம்ப திக்காக இருந்ததுன்னா இன்டைஜஷன் ப்ராப்ளம் வரும். ஸோ இப்படி தான் இருக்கணும் கன்சிஸ்டன்சி. இப்போ 12 ml சிரஞ்சில் அந்த ஃபார்முலாவை நம்ம எடுத்துக்கலாம். ஸோ 12 ml எடுத்தாச்சு. இப்போ நம்ம ஃபீட் பண்ணிடலாம். இப்போ பார்க்கலாம் எப்படி ஃபீட் பண்ணலான்னு. அந்த சிரஞ்சை ரொம்ப ஸ்லோவாக ஜென்டிலாக அது வாயில் வச்சு நம்ம ப்ரெஸ் பண்ணணும். ரொம்ப வேகமாக ப்ரெஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா அதோட ஃபுட்டு வந்து மூக்கு வழியாக வர ஆரம்பிச்சிரும். சிக்காக இருக்கும்போதே இந்த பேர்ட் வந்து நல்ல ஃபீட் எடுக்கும். நம்ம பேர்ட் சிக்காக இருக்கும்போது 12 ml ஃபுல் சிரஞ்ச், அப்புறம் ஒரு ஹாஃப் சிரஞ்ச் 6 ml, ஸோ டோட்டலாக 18 ml கொடுப்போம். ஆனால் பிக்ஸி 3 months ஆகிட்டதுனால நாங்கள் ஃபுல் சிரஞ்சோடு ஸ்டாப் பண்ணிவிடுவோம். அதுக்கு மேலே கொடுத்தா கூட அது சாப்பிடாது. ஏன்னா அது செல்ஃப் ஃபீடிங் எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ நாங்கள் 2 times தான் ஒரு நாளைக்கு நாங்கள் ஃபீட் பண்ணுவோம், மார்னிங்கும் நைட்டும். இன்பிட்வீன் டைமில் ஃபுல்லாகவே அது தினை சாப்பிடும். இதுவே சிக்காக இருக்கும்போது 4 times per day வந்து நம்ம ஃபீட் பண்ணணும். எப்போவுமே ஃபீட் பண்ணி முடித்ததும் அதோட மவுத்தை ஒரு டிஷ்யூ பேப்பர் வச்சு நல்லா க்ளீன் பண்ணிவிடுங்க. ரொம்ப ஓவர் ஃபீட் பண்ணிடக்கூடாது. பண்ணால் அதுக்கு மூச்சு விடவே ரொம்ப கஷ்டமாயிடும். நம்ம பேர்டுக்கு ஃபீடிங்ஸ் எடுத்தது போதுமா இல்லையான்றது அதோட ஃபுட் பேக்கை பார்த்தாலே நமக்கு தெரியும். அது கொஞ்சம் பெருசாக இருந்ததுனாலே அதுக்கு ஃபீடிங் வந்து போதும்னு அர்த்தம். ஃபுட் பேக் ஃபில் ஆனதும் நீங்கள் ஸ்டாப் பண்ணிடணும். நம்ம பேர்ட் ஃப்ளை பண்ணுறதுக்கு இப்படி தான் அதை ட்ரெயின் பண்ணணும். கிளைமேட் ரொம்ப கோல்டாக இருந்ததுன்னா அதுக்கு வந்து சூடு தேவைப்படும். ஸோ அந்த டைமில் நம்ம குண்டு பல்பு வாங்கி இந்த மாதிரி அட்டாச் பண்ணிட்டோன்னா அதுக்கு தேவைப்படும் போது அது பக்கத்தில் போய் உட்காந்துக்கும். கேஜில் நம்ம தண்ணி வச்சிட்டோன்னா அது தினை சாப்பிட்டுட்டு தேவைப்படும் போது தண்ணி குடிச்சிக்கும். அடுத்தது நீங்கள் பார்க்க போகிறது பிக்ஸியோட பாத்திங் டைம். பிக்ஸிக்கு தண்ணினாலே ரொம்ப பயம். பிக்ஸியை குடிக்க வைக்க ரொம்பவே போராட வேண்டியிருக்கும். உங்களுக்கு வீடியோ பார்க்கும்போதே தெரியும் அது எப்படா எஸ்கேப் ஆகும்னு வெயிட் பண்ணிகிட்ருக்கு. அதை கொஞ்ச நேரம் ஹாப்பியாக வச்சுருக்கிறதுக்கு தான் ப்ளே திங்ஸ்லாம் போட்டு நம்ம குழந்தைங்கள குளிக்க வைக்கிற மாதிரியே பண்ணணும். அதுக்கு மைல்டான பேபி ஷாம்பு தான் அதுக்கு யூஸ் பண்ணணும். அதே மாதிரி குளிக்க வைக்கிற தண்ணி கண்டிப்பாக வார்ம் வாட்டராக தான் இருக்கணும். சில் வாட்டர்லலாம் குளிக்க வச்சிடாதீங்க.
குளிச்சுட்டு வந்ததும் அதுக்கு ஹேர் ட்ரையர் யூஸ் பண்ணி கொஞ்ச நேரம் அதை ஹீட்டாக வச்சுருப்போம். தண்ணி பட்டதுனால அதோட ஃபெதர்ஸ் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். இன்னும் கொஞ்ச நேரம் ஆனதும் அது நார்மல் ஆகிடும். விட்டமின் டிக்காக டெய்லியுமே சன்லைட்டில் இது ஒரு 10 மினிட்ஸாவது நம்ம வைக்கணும். நீங்கள் டெய்லியுமே ½ அன் ஹவர் டைம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருந்தீங்கன்னா மட்டும் இந்த பேர்ட் வாங்குங்க. ஏன்னா அது லோன்லியாக இருக்கவே இருக்காது. அதை அடிக்கடி பேம்பரிங் பண்ணணுன்னு எதிர்பார்க்கும். நீங்கள் ஒரு பெட் லவராக இருந்தீங்கன்னா இந்த பேர்டை நீங்கள் தாராளமாக சூஸ் பண்ணலாம். ஏன்னா ஒரு டாகுக்கு ஆகிற செலவை விட இது ரொம்ப ரொம்ப கம்மி. நீங்கள் தினம் மட்டும்தான் இன்வெஸ்ட் பண்ணி வாங்குற மாதிரி இருக்கும். நீங்கள் ட்ராவல் பண்ணும்போது கூட ஈஸியாக கேரி பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபாலோ மீ ஆன் Instagram @Radha Sheela Cooking Cutlery. Thanks for watching my video.